ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு ஜிபிகே நேச்சுரல் லாக்ஸ். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம வந்து வீடியோ போடுறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலுக்கு சில பல விஷயங்கள், அதாவது காப்பிரைட் கிளைம் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து தெரியாமல் அந்த ஒரு எபிசோடு போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் டிவி எபிசோடு. ஒரு நல்ல ஒரு என்ன நினச்சேன்னா, நம்ம போட்டோம்னா அதிகமாக வியூஸ் போகும் அப்படின்னு நினச்சி ஒரு பேராசைப்பட்டு அப்படி போட்டேன். அது வந்து அந்த சேனலோட நோவி டிஜிட்டல் என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க வந்து ஸ்டார் ஸ்போர்ட்ஸு இந்த மாதிரி ஸ்டார் சேனலோட ஓனர் போல் அவங்க வந்து நம்ம சேனலுக்கு வந்து காப்பிரைட் கிளைம் கொடுத்துட்டாங்க. சரி, இப்போ என்ன செய்ய, சரி நானும் அவசரத்தை காப்பிரைட் கிளைம் கொடுக்குவோம். அவங்கள வீடியோ டெலிட் பண்ணிட்டேன் பயந்துட்டு. அது வீடியோ இருந்தால் கூட இப்போ அப்பாலஜிஸ் கேட்டு இந்த காப்பிரைட் கிளைமை வாய்ப்பு வாபஸ் வாங்க வாய்ப்புகள் இருக்குது. விஜய் டிவியோட பெரிய பிக் ஃபேன் ஃப்ரெண்ட்ஸ் நான். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் தெரியாமல் அந்த வீடியோவை நான் வந்து போட்டேன். விஜய் டிவி பிக் ஃபேனு. விஜய் டிவியோட ஷோஸ், முக்கியமாக காமெடி ஷோஸ் எல்லாத்தையுமே தெரியும். நான் சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை விஜய் டிவியில் எப்படிப்பட்ட காமெடி ஷோஸ்லாம் வரும்ட்டு. அதுக்கு வந்து பெரிய ஃபேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஒரு பேராசையும் சொல்ல முடியாது, ஒரு ஆசையில் போடுவோம், நம்ம சேனலில் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேரத்தில் பழசு வந்து முன்னே வந்து போட்டேன். இப்போ அதுக்கும் இதுக்கும் சேர்த்து வந்து காப்பிரைட்டு வந்து நீங்கள் ஏன் வீடியோ போடுறது வேலை செய்யிருக்கீங்கன்னு சொல்லிட்டு காப்பிரைட் கொடுத்துட்டாங்க. ஏன்னா அவங்க மேலே தப்பு கிடையாது, அவங்களையும் சொல்ல முடியாது. நம்மளே நம்ம கிரெடிட்ஸில் அவங்க பேர் போட்டுருவோம், அது நான் போடாமல் விட்டேன். இப்போ ஏன் தான் ஃப்ரெண்ட்ஸ் தப்பு, எல்லாமே ஒரு அனுபவம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் வந்து இந்த மாதிரி இது வந்து போடக்கூடாதுன்னு சொல்லி முடிவெடுத்தாச்சு. அன்றைக்கி முடிவெடுத்தேன். இனிமேல் எப்போயுமே நம்ம சேனலில் வந்து அடுத்த கண்டென்ட் வந்து நம்ம போடக்கூடாது. நம்ம வந்து ஓன் கண்டென்ட், அதாவது நம்மளாம் ரெடி பண்ணி நம்மளாம் ப்ரிப்பேர் பண்ணி போடுறதான் ஃப்ரெண்ட்ஸ் போடணும். ஏன்னா இது வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம இப்போ நான் வந்து அவ்வளோ தூரம் நான் உழைச்சது வந்து உழைப்பு வந்து எல்லாமே உண்டு, உழைப்பில் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த காப்பிரைட் கிளைம் கொடுத்ததுனால எனக்கு வந்து வியூஸ் ரொம்ப கம்மியாக போக ஆரம்பிச்சிச்சு. என்னோடய வீடியோஸ்லாம் பெரும்பாலும் வியூஸே போகலை, அப்படியே நிற்கி. ஷார்ட்ஸ் வந்து அதிகமாக போச்சுன்னா 3-4 அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் போகுது வியூஸு. இதுலேருந்து ஒரு அனுபவம் கற்றுக்கிட்டேன். இனிமேல் வந்து அடுத்த கண்டென்ட்டு போடக்கூடாது, ஓன் கண்டென்ட், நம்ம சொந்தமாக ரெடி பண்ணுற தயார் பண்ணுற கண்டென்ட் தான் போடன்னு சொல்லி அன்றைக்கிலேருந்து முடிவெடுத்து இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்தலேருந்து எதுவும் பேசிக்கிட்டு உங்களுக்கு என்ன பண்ண போகிறேன்னு முழுசு சொல்லலை. பருத்தி போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இடையில வந்து கொஞ்ச நாள் வீடியோ போடலை. உளுந்து விவசாயம் உளுந்து விவசாயத்தை முடிச்சுட்டு விவசாயத்தை அப்படியே அந்த இதை மாற்றிட்டு நிலத்தை நல்லா உழுது பக்குவம் பண்ணி மோல்டு அடித்து டில்லர் அடித்து ரொட்டேட்டர் அடித்து பார் அடித்து அதுக்கப்புறம் கொஞ்சம் பார் போட்டதெல்லாம் நல்லா திருத்தி வண்டி கொஞ்சம் தலைமடக்கில் திரும்பினது, அதுக்கப்புறம் நல்லா திருத்தி அமைச்சிட்டு இப்போ வந்து பருத்தி விதையை போட்டுட்டு முதல் தண்ணி விட்டாச்சு. இது வந்து 2வது தண்ணி, அதாவது எடுப்பு தண்ணின்னு சொல்லுவாங்க. அந்த எடுப்பு தண்ணி இப்போ விட்டுக்கிட்டு இருக்கோம். வாங்க பருத்தி கன்று முளைச்சிருக்க நல்லா காமிக்கிட்ட போய் பார்த்தீங்களா, பச்சை தெரியுது பார்த்தீங்களா, இதான் பருத்தி கன்று இது முளைச்சிருச்சு. இன்னும் நல்லா சொல்ல போனால் இன்னும் ஒரு 2-3 நாள் கொஞ்சம் தலை வேணும், இன்னும் நல்லா வெளியே தூக்கிட்டு தலை மண்ணுக்குள்ள வந்து தலை தூக்கிருக்கு. இன்னும் நல்லா தூக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எப்படி இது பண்ணுறது பார்த்தீங்கன்னா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கோம். பாய்ச்சி முடிய போகுது. அங்கிட்ட ஃபுல் பார் பாய்ச்சியாச்சு. இன்னும் ஒரு 4 பார் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 2 நான் நிற்கிற 2 இந்த 2 மட்டும் பாய்ச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூரியன் வந்து சன்செட் ஆக போகுது. இன்றைக்கி எப்படி கண்டிப்பாக பாய்ச்சி முடிச்சிடுவோம் நம்பிக்கை இருக்குது. மணி இப்போ 6 ஆச்சு. பொழுதுடைய அதாவது இருட்டாகும்னா பாய்ச்சிடுவோம் நம்பிக்கை இருக்குது. பாய்ச்ச முடியலாட்டி இன்றைக்கி நைட்டு விட்டுட்டு நாளைக்கு காலையில் வந்து பாய்ச்ச மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எப்படின்னு பார்ப்போம் வாங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. நம்ம நம்ம போடுற வீடியோ மறக்காமல் வரும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு தம்ஸ்அப், நான் அடுத்து சொல்லிடுவேன், இன்னும் அடுத்து சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சொல்லிட்டேன் நான், தம்ஸ்அப் பண்ணிடுங்க. மேலும் தொடர்ந்து போட்டுகிட்டே இருக்கோம். கரண்ட் போயிடுச்சு, நல்லா பாஞ்சு கிடச்சி திடீர்னு கரண்ட் போகும். இப்போ நிப்பாட்டிட்டு பாடி இப்போ போய் இதை வந்து அள்ளி இந்த இதுக்குள்ளே ரொம்ப உடஞ்சிருச்சு. நல்லா அள்ளி பூசிட்டு அப்படி நேரம் போனேன். அங்கே போய் பார்த்தா நம்ம ஒரு தாத்தா, நம்ம வீட்டில் கரண்ட் இல்லைப்பா, தண்ணி ஏதாவது டிரான்ஸ்ஃபார்மர் ஆஃப் பண்ணியிருந்தேன், அதான்ப்பா தண்ணி நின்று போச்சு அப்படின்னாரு. சரி தாத்தா நேரம் ஆகிட்டு மாட்டி விடுங்க அப்படின்னேன். சரி இன்னொரு இப்போ வீட்டில் போய் பீஸ் போட்டுவிட்டு அந்த வயர்மேன் வந்து அதாவது பெட்ரு வந்து போட்டு விடவும் டிரான்ஸ்ஃபார்மர் ஆன் பண்ணி விடுவோம். அப்படியே தண்ணி எடுத்து விட்டாச்சு. தண்ணி இப்போ தான் வந்துக்கிட்டு வருது பார்த்தீங்களா, வாய்க்கால் ஜாமான் வந்துட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து இது பாஞ்சிடும். நாளைக்கு வீடியோ பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். டாடா பை சி யூ. நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. அடுத்த வீடியோ பார்ப்போம். டாடா பை சி யூ. கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோ பருத்தி விதை வாங்கி நல்லா அந்த பருத்தி விதையில வந்து குப்பை இருக்கான்னு பார்த்து நல்லா பிறக்கிட்டு மாட்டு சாணத்தை எடுத்து நல்லா அந்த பருத்தி விதையை நல்லா சமாதானமான இடத்துல போட்டு சிமெண்ட் இடத்துல போட்டு அந்த சாணியும் சேர்த்து அது மேலே போட்டு நல்லா பிரட்டி நல்லா தேய்ப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். தேய்ச்ச உடனே அந்த வெள்ளையாக இருக்க பருத்தி விதை வந்து மஞ்சள் கலரில் மாறிடும். அதாவது சாணம் எந்த கலர் இருக்கும் அந்த கலருக்கு மாறிடும் ஃப்ரெண்ட்ஸ். அது மஞ்சள் கலர்னு சொல்ல முடியாது, சாணம் என்ன கலரில் இருக்கும் அந்த கலருக்கு அந்த பருத்தி அதை மாறிடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி மாறிட்டோம்னா அந்த மாற்றி நல்லா ஒரு நாள்
வெயிலையும் பனியிலும் நல்லா காயணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா காஞ்சிச்சு வச்சுக்கோங்க, வெயிலில் நல்லா காஞ்சிச்சு வச்சுக்கோங்களேன். அது தேவையான அதாவது முளைக்க தன்மை அது பெற்றோம். சாணியில் போய் தைச்சிட்டாலே ஆல்ரெடி அது வரும். அதனால் மண்ணுக்குள்ளே போட்டு அது நல்லா ஒரு நாள் நல்லா வெயிலில் காய விட்டு எடுத்துகிட்டு வந்து நம்ம நிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அளவு வச்சுருக்கோம். ஒரு கம்பு அளவுக்கு இடைவெளி விட்டு கயிறு பிடிச்சி தான் நாங்கள் போட்டோம். ஒரு சில பேர் கயிறு பிடிச்சி போட மாட்டாங்க. நல்லா அப்படியே வரிசையை போட்டு விட்டு கொலை குண்டக்க மண்டக்க இருந்துச்சுன்னா களைச்சி பிறக்கிடுவாங்க. நாங்கள் இந்த வருஷம் கயிறு பிடிச்சி போட்டிருக்கோம். கயிறு பிடிச்சி போட்டு முதல் தண்ணி விட்டு இப்போ எடுப்பு தண்ணி விட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த பார் ஒரு பார் பாய்ச்சி இப்போ ரெண்டாவது பார் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது பாரில் முதல் பாஞ்சு ரெண்டாவது பார் பாஞ்சிக்கிட்டு இருக்குது. பார்த்தீங்களா, தண்ணி அங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்குது வாய்க்கால். இந்த அவங்கள பார்த்திங்கன்னா கொஞ்சம் இப்போ வெட்டி அடைச்சிருப்போம். சன்லைட்டு அதாவது சூரியன் வந்துட்டு இப்போ தான் மழை அதாவது மணி இப்போ வந்து 5 மணி ஆகிடுச்சு. மலைக்குள்ளே போய் மறையிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காரு. அதனால் சூரியன் வந்து வெளிச்சம் வந்து சரியாக தெரிய மாட்டேங்குது. நான் வந்து இப்போ கிழக்கு பார்த்து நிற்கேன். மேற்கு பார்த்து திரும்பினோடனே அந்த வெளிச்சம் வந்து நம்ம தெரிய மாட்டேங்குது, இருட்டாக தெரியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம சேனலுக்கு பலபடி வியூஸ் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வீடியோ கமெண்ட்டில் ஒரு தம்ஸ் அப் மட்டும் கொடுத்துருங்க. போதும் ஃப்ரெண்ட்ஸ், அது போதும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு நான் உங்களை நம்பி என்றைக்குமே நான் வீடியோ போட்டே இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட்டுக்கு ஒரே ஒரு தம்ஸ் அப் மட்டும் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். டாடா, பாய், see you.